Good morning, blessed day to each one of you all. Today we are going to meditate from the book of Joshua, chapter 1 and verse 4. Before that, let's begin with a word of prayer. Father, we love you, we thank you, we praise you, Lord Jesus, for this beautiful time. As we are going to meditate, speak to us personally. Help us, Lord Jesus, to understand your purposes in our life and take every steps wisely according to your perfect will. In Jesus' mighty name, Amen. ஸோ யோசுவாவின் புத்தகம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 4வது வசனம். வனாந்திரமும் இந்த லெபனோனும் தொடங்கி ஐபிராத் நதியான பெரிய நதி மட்டுமுள்ள ஏத்தீரின் தேசம் அனைத்தும் சூரியன் அஸ்தமிக்கிற திசையான பெரிய சமுத்திரம் வரைக்கும் உங்கள் எல்லையாயிருக்கும். ஸோ காட் இஸ் செட்டிங் பவுண்டரிஸ் ஃபார் ஜோஷுவா. ஸோ ஃபர்ஸ்ட் டே நம்ம என்ன பார்த்தோம்? காட் ஸ்பீக்கிங் டு ஜோஷுவா. கர்த்தர் யோசுவாவோடு கூட பேசிகிட்டு இருக்கிறது. ஃபாலோ மீன்னு சொன்னார். செகண்ட் டே அரைஸ், கிராஸ் ஓவர் அண்ட் கோ. தேர்ட் டே சொன்னபடி எவ்விடத்தையும் கொடுத்தேன். ஐ வில் கிவ் யூ எவ்ரி பிளேஸ் வேர் யூ செட் யுவர் ஃபுட். ஆனால் கால் அடிகளை குறித்து கவனமாக இருக்கணும். மைண்ட் யுவர் ஸ்டெப்ஸ், மைண்ட் யுவர் ஸ்டெப்ஸ். ஸோ இப்போ கடவுள் என்ன சொல்லிட்டு இருக்கிறாரு? 4 ஸ்டேஜஸ் ஆஃப் லைஃப் இருக்குது. நம்மளுடைய வாக் வித் காட், நம்மளுடைய அந்த ஃபெய்த் வாக்கில் 4 ஸ்டேஜஸ் இருக்குது. ஸோ அந்த ஸ்டேஜஸ் வழியாக போகாமல் கர்த்தருடைய பர்பஸுக்கு நேராக நம்ம போக முடியாது. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ் தான் வனாந்திரம், வில்டர்னஸ். ஸோ அந்த வில்டர்னஸ் எதுக்காக கடவுள் அனுமதிக்கிறாருன்னா, வில்டர்னஸ்ன்னு தான் நமக்கு தெரியும், அங்கே வறட்சியான ஒரு நேரம், ட்ரையாக இருக்கும், யாரையும் நம்ம ட்ரஸ்ட் பண்ண முடியாது, கர்த்தரை தவிர வேறு யாரையும் நம்ம ட்ரஸ்ட் பண்ண முடியாது. எதுக்காக அப்படி ஒரு ஸ்டேஜில் கடவுள் நம்மளை கொண்டு போகிறாருன்னா, டு அண்டர்ஸ்டாண்ட் காட்ஸ் வாய்ஸ், அவருடைய சத்தத்தை கேட்கும்படிக்கு தான் அந்த வனாந்திரமான வழியாக கர்த்தர் நம்மளை கொண்டு போகிறாரு. ஸோ அதில் தான் கடவுள் நிறைய சீசன்ஸ் ஆஃப் டெஸ்டிங் இருக்கும். எதுக்காக அந்த டெஸ்டிங் எல்லாம் அனுமதிக்கிறாருன்னா, நம்மளோட ஃபெய்த்தை க்ரோ ஆகணும், விசுவாசத்தில் இனி அதிகமாக வர்த்திக்கணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி சீசன்ஸ் வழியாக, ஸ்டேஜஸ் வழியாக கர்த்தர் நம்மளை நடத்திட்டு வருவார். ஸோ அதில் தான் கடவுள் நம்மளை ப்ரிப்பேர் பண்ணி, மோல்ட் பண்ணி அவருடைய பர்பஸுக்கு நேராக நம்மளை நடத்துவார். ஸோ செகண்ட் ஸ்டேஜ் தான் லெபனன். லெபனன் இஸ் மவுண்டெயின். ஸோ அந்த மவுண்டெயின் எக்ஸ்பீரியன்ஸாக அதில் தான் என்கவுண்டர் வித் காட், கர்த்தரோடு கூட உள்ள அந்த முகாமுகமான அந்த சந்திப்பு, ஃபேஸ் டு ஃபேஸ் என்கவுண்டர் நடக்கும். அதில் தான் கடவுள் தரிசனங்களை கொடுப்பார், ரெவலேஷன்ஸ் கொடுப்பார். ஸோ டு அண்டர்ஸ்டாண்ட் காட்ஸ் பர்பஸஸ், காட் வில் லீட் அஸ் டுவர்ட்ஸ் தட் மவுண்டெயின் டாப் எக்ஸ்பீரியன்சஸ். ஸோ அதில் நமக்கு கிடைக்கிற அந்த ட்ரீம்ஸ், விஷன்ஸ், ரெவலேஷன் தான் அடுத்த கட்டத்துக்கு நேராக நம்மளை கொண்டு போகும். ஆனால் வில்டர்னஸில் நம்ம உருவானதுனால இங்கே நமக்கு நல்ல ஸ்ட்ரென்த் கிடைக்கும். நிறைய பிரச்சனைகள் இருந்தாலுமே, ட்ரையல்ஸ், டெம்டேஷன்ஸ் இந்த ஸ்டேஜஸில் இருந்தாலுமே கர்த்தர் நமக்கு நல்ல ஸ்ட்ராங் ஒரு ஃபெய்த் கொடுப்பாரு. ஃபெய்த்தில் நம்ம ரொம்ப உருவாயிருப்போம் இந்த ஸ்டேஜில். ஸோ அதனால கர்த்தர் என்ன பண்ணுறாருன்னு ஒரு தெளிவு நமக்கு இருக்கும் இந்த ஸ்டேஜில். தென் தேர்ட் ஸ்டேஜ் தான் நதி. நதி மட்டும் உள்ளன்னு போட்டிருக்கு. ஸோ அந்த நதின்னு சொன்னால் நமக்கு தெரியும், நதினா ரிவர் வில் பி ஆல்வேஸ் ஃப்ளோயிங். ஸோ அந்த கண்டினியூஸ் கைடன்ஸ் ஆஃப் ஹோலி ஸ்பிரிட் நமக்கு இருந்துகிட்டே இருக்கும் இந்த ஸ்டேஜில். we will be guided continuously by the Holy Spirit. அவருடைய சத்தத்தை கேட்டு அப்படியே நடந்துட்டு இருக்கிற ஒரு ஸ்டேஜ் தான் இது. ஸோ அதில் நமக்கு நல்ல கான்ஃபிடென்ஸ் இருக்கும், கர்த்தர் மேலே நம்பிக்கை அதிகமாக இருக்கும், கர்த்தரை சார்ந்திருப்போம். அந்த ஃப்ளோயிங் ஸ்டேஜில் கண்டிப்பாக கடவுளை மட்டும்தான் நம்ம சார்ந்திருப்போம். உலகத்தையோ, உலகத்தில் இருக்கிற ஒரு விஷயத்தையும் நம்ம சார்ந்திருக்க மாட்டோம், மனுஷனையும் சார மாட்டோம். கண்டிப்பாக எந்த மனுஷனுக்கு மேலே எந்த ஒரு ட்ரஸ்ட்டும் இருக்காது, கர்த்தர் மேலே மட்டும்தான் அந்த ட்ரஸ்ட் இருக்கும், கான்ஃபிடென்ஸ் இருக்கும். தென் ஃபோர்த் ஸ்டேஜ் தான் சமுத்திரம், அந்த சி ஸ்டேஜ். அது பியாண்ட் அவர் அண்டர்ஸ்டாண்டிங், பியாண்ட் அவர் லிமிட்டேஷன்ஸுக்கு மேலாக கர்த்தர் நம்மளை நடத்திட்டு போகிற ஒரு ஸ்டேஜ். ஸோ ஃபார்தஸ்ட் கடவுளுடைய அந்த ப்ராமிசஸோடைய அந்த அல்டிமேட் ஸ்டேஜ் தான் அந்த ஸ்டேஜ், அந்த சி ஸ்டேஜ். ஸோ அதில் மல்டிடியூட்ஸ் ஆஃப் பீப்புள் வில் கெட் கனெக்டட் டு அஸ், பீப்புள் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் குரூப்ஸ், டிஃப்ரெண்ட் நேஷன், டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ். ஸோ டிஃப்ரெண்ட் காரியங்களை செய்கிற அந்த ஒரு எபிலிட்டி நமக்கு கடவுள் தருவார். ஸோ நிறைய விஷயங்கள் பண்ணுகிற ஒரு ஸ்டேஜாக தான் இந்த ஸ்டேஜ் இருக்கும், இந்த சமுத்திரம் அந்த ஸ்டேஜ். ஸோ கடைசியில் கடவுள் நமக்கு கொண்டு போகிறது தேசம் அனைத்தும். ஸோ ஆல் த லேண்ட், ஸோ எல்லா லேண்டே நம்மளுடைய கைகளில் தருகிற அந்த ஸ்டேஜ். ஸோ அது கடைசியாக without any partiality, God will give us the whole land, the whole nation. தேசம் அனைத்தையும் கர்த்தர் நம்மளுடைய கைகளில் தருகிற அந்த ஸ்டேஜ். ஸோ அதுக்கு நேராக போகிறதுக்காக ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் நம்மளை கடவுளுக்கு விட்டு கொடுக்கணும். கடவுளை டெஸ்ட் பண்ணாமல், நம்ம முரட்டாட்டமாக இருக்காமல், ஒவ்வொரு ஸ்டேஜஸ்லேயும்
ஒபீடியண்ட்டாக அவருடைய சித்தத்தை செய்யணும்னு அந்த ஒரே ஒரு டிசைரோடு நடக்கிறதுக்கு கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. கர்த்தர் நம்மளோடு கூட இருந்த பெரிய காரியங்களுக்கு நேராக ஒவ்வொருவரையும் நடத்தி செல்வாராக. காட் bless you all.